ஆடைக்கும் கடை வைத்து விட்டார்கள். எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுப்போம் என்று கவலைப்பட வேண்டாம். வானத்து பறவைகளை பாருங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகளுக்கு ஆண்டவன் உணவளிக்கின்றார். எதை கொண்டு வந்தோம், எதை எடுத்துச் செல்ல போகிறோம்? நிர்வாணமாகவே உலகிற்கு வந்தேன், நிர்வாணமாகவே உலகை விட்டு செல்ல இருக்கின்றேன். எனக்கு தந்தை வேண்டாம், தாய் வேண்டாம், சொந்தம் வேண்டாம், பந்தம் வேண்டாம், பொன் வேண்டாம், மண் வேண்டாம், பெண் வேண்டாம். எனதருமை தாய் எனக்காக தையல் இல்லாமல் நெய்து வேண்டாம். எல்லாவற்றையும் உனக்காக இழக்கிறேன். ஆனால் எனக்கு நீ வேண்டும், எனக்கு நீ மட்டும் வேண்டும். உன் இதயம் வேண்டும், உன் இதயத்தில் எனக்கு ஒரு இடம் வேண்டும். தருவாயா? என்னிடம் வருவாயா? என்னை தந்து உன்னை பெற உமதருள் வேண்டும் இறைவா. ஆணிகளால் காயங்கள், கெட்டு போனோமே, தரிகெட்ட மனிதரானோமே, கட்டிபிடி முத்தமிட்டு சத்தமிட்டோமே, சாட்டையினால் சவுக்கடி கொடுத்தோமே, முள்முடி சூட்டினோமே, உண்டுவிட்டு ஓடிவிட்டோமே, கூட இருந்து குளிபறித்தோமே, தெரியாது என்று மறுதளித்தோமே, காசுக்காக கட்சி பிரிந்தோமே, ஆட்சிக்காக சாட்சி சொன்னோமே, உண்டு வாயார தூற்றி பெற்று இதய கதவு மூடினோம், பாடி பாசாங்கு செய்தோமே, இரு வேடம் கொண்டு மறுவேடம் காட்டினோமே, காலில் விழுந்து கால்வாரி விட்டோமே, பல்லை காட்டி கல்லை எறிந்தோமே, வினையை வீசினோமே, செய்யாததையெல்லாம் செய்து விட்டோமே ஆண்டவா. உமக்கே இந்நிலை என்றால் எங்களை எண்ணி பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. ஆணி கொண்ட காயங்களே, நேயத்தையும் நியாயத்தையும் தருவாயோ? ரணங்களோடு இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயை நோக்கி, இதோ உம் மகன் என்றார். பின்பு சீடரை நோக்கி, இதோ உன் தாய் என்றார். இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். தாகமாய் இருக்கிறது, எல்லாம் நிறைவேறிற்று. உமது கையில் என் ஆவியை என்று உரக்க கூவி ஆவி துறந்தார். அனைவரும் முழங்கால் படியிடுவோம். என் உயிரே, என்னை விட்டு ஏன் சென்ற? என் சுவாசமே, என் நேசம், எனது மூச்சே, எனது மூச்சே, ஏன் சிலுவையில் மரித்த ஆண்டவா, எங்கள் அனைவருக்கும் நல்ல மரணத்தை தா. தாயின் மடியில் தன் மகனின் சடலம், கருவறை மாதம் குடியிருந்த எனது கோவிலே, எனது மகனே,
8 மாதத்தில் வயிற்றுக்குள்ளே விளையாடிய விளையாட்டு பிள்ளையே, மாட்டு தொழுவத்திலே பிறந்த குழந்தையாக இதழ் விரித்து சிரித்த என் இதழே, விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்து மண்ணிலை விண்ணகத்தை விதைத்த விருட்சகமே, ஆராரோ பாடிய போது விழித்து விழித்து உறங்காமல் சிரித்து காட்டிய சிறுமலரே, காணாமல் போய் கண்டுபிடித்த போது